ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த ஜான்வரியில் நம்ம வீட்டில் என்னென்ன காய் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம் நம்ம வீட்டு தோட்டத்துலன்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ ஃபெர்டிலைசர் போடுறோமோ அந்த ஃபெர்டிலைசரில் இருக்கிற சத்து தான் வந்து நம்ம காயிலையும் ஃப்ரூட்ஸ்லேயும் வரும். ஸோ முடிஞ்ச அளவு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாமல் நம்ம செடியை வளர்க்க பார்க்கணும். மாடியில் வைக்கும்போது கண்டிப்பாக ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதே செடியை தரையில் வைக்கும்போது முடிஞ்ச அளவு நம்ம ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாமல் வச்சாலே செடி எல்லாமே நல்லாவே வரும். நான் இது வரைக்கும் எந்த ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் எல்லா செடியுமே நல்லாவே தான் ஈல்டு கொடுத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு அவரைக்காய், இது செடி அவரை. இதில் கம்பேர் பண்ணும்போது கொடியில் வந்து நிறைய காய் வரும், ஆனால் அதுக்கு நிறைய இடம் வேணும். இது சின்ன கம்மியான இடத்துல வளர்ந்துடும். அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் செடியில் மட்டும் நிறைய நோய் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேரழுகள் வரும், தண்டுப்புழு வரும், அதுக்கப்புறம் சிற்றிலை நோயின்னு ஒன்று வரும். இந்த மூணுமே வந்து கத்திரிக்காய் செடியில் ரெகுலராக வந்துடும். கத்திரிக்காய் செடி நிறையா வச்சா வரும், 1-2 வச்சா அதிகமாக இந்த மாதிரி நோய் வராது. இப்போ நம்ம ஒரு 10 கத்திரிக்காய் செடி 15 கத்திரிக்காய் செடி வைக்கிறோங்கும்போது இந்த தண்டுப்புழு சிற்றிலை நோயும் வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு தண்டுப்புழுக்கு ஒரே சொல்யூஷன் என்னென்னா, அது வாடி இருக்கிற இலையை கிள்ளி போட்டுட்டா கிள்ளிகிட்டே இருக்கணும் ரெகுலராக. அப்போ அது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்தது சிற்றிலை நோய். இந்த நோய்க்கு வந்து மருந்தே இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பஞ்சாக ஆயிரும். அதே சமயம் பூவும் பூக்காது, காயும் வராது. பூ பூக்கும், ஆனால் அது கருகிரும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே வழி தான், இதை அப்படியே வேரோடு எடுத்து தூரமாக வீசிடணும். இல்லாட்டி இது பக்கத்து செடிக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய். இந்த செடிக்கு தனியாக விதை எதுவுமே போடல, அது தானாகவே முளைச்சி வந்திருக்கு. அடுத்தது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட்னு சொல்லலாம், கேரட்டு. எப்போவுமே எனக்கு கேரட் போட்டால் செடி வளரவே வளராது, செடி வளர்ந்தாலும் கேரட் வராது. இந்த டைம் செடி வராதுன்னு நினச்சி தான் போட்டேன், கொஞ்சம் நெருக்கமாக போட்டுட்டேன். ஆனால் இந்த டைம் கேரட் சூப்பராக வந்திருக்கு. நெருக்கமாக போட்டங்காட்டி கேரட் வந்து சின்ன சின்னதாக வந்திருக்கு, அது ஒன்று தான். மற்றபடி கேரட் சூப்பராக வளர்ந்துருக்கு. கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்லேயே வளர்த்தி அதிலிருந்து எடுத்து குக் பண்ண நம்மளுடைய சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது காலிஃப்ளவர். இப்போ தான் காலிஃப்ளவரில் குட்டி குட்டியாக பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காலிஃப்ளவர் வச்சு 3 மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும், ஆனால் இப்போ தான் வந்து காலிஃப்ளவர் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது அரசாணிக்காய். இது ஒரே ஒரு செடி தான், இந்த ஒரே செடியில் கிட்டத்தட்ட 10 காய் போக காய்ச்சிருக்கு. இது குளவிக்காய்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியலுக்கு இந்த காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ஒன்று பார்க்காமையே விட்டு பழுத்துருச்சு. இந்த காய் வந்து ஃபஸ்ட்டு சாம்பல் கட்டினதுக்கப்புறம் ஒரு மாதிரி சாம்பல் கலரில் இருக்கும். அந்த கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து குக் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பழுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா இந்த காயை நம்ம கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆல்ரெடி நிறைய காய் இருக்குது, அது இல்லாமல் நிறைய பூவும் இருக்குது.
அடுத்தது முள் சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழத்தில் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பழம் சாப்பிட்டா அல்சர் சரியாயிரும், குடல் புண் சரியாயிரும். அதே சமயம் இந்த பழம் கேன்சருக்கு ரொம்ப நல்லது. நிறையா பேர் வந்து இந்த பழத்தை கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. இந்த பழம் லைட்டாக புளிப்பாக இருக்கும். நார்மல் சீத்தாப்பழம் இனிப்பாக இருக்கும், ஆனால் இந்த முள் சீத்தாப்பழம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய். இந்த ஒரே செடியில் நிறைய காய் வந்திருக்கு. எப்போவுமே நம்ம செடி வைக்கும்போது ஒரே டைமில் எல்லாமே வர மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு 10 days கேப் விட்டு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எப்போவுமே காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் பெருசாக மெயின்டெனன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவைப்படாது. நம்ம வச்சு விட்டுட்டு அப்பப்போ தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். ஒரே செடியில் இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் வரி கத்திரிக்காய் வச்சுருந்தேன். அது வச்சு பூ பூக்கிற ஸ்டேஜ் வரும்போது இந்த பச்சை கத்திரிக்காயோட விதை போட்டு இதிலேருந்து நாற்று எடுத்து வச்சது. இப்போ வரி கத்திரிக்காய் முடிஞ்சிருச்சு. இப்போ பச்சை கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இனி அடுத்த செட் வைக்கணும். இது பார்த்திங்கன்னா பப்பாளி மரம். இந்த பப்பாளி மரத்தில் காய் வராது, ஏன்னா இது ஆண் பப்பாளி மரம். பூ இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூத்து இருந்துச்சுன்னா அது ஆண் பப்பாளி மரம், அதில் காய் வராது. இது பார்த்திங்கன்னா இலவம்பஞ்சு மரம். இது உலகங்காயின்னு சொல்லுவாங்க. இந்த காய் காஞ்சதுக்கப்புறம் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா பஞ்சு இருக்கும். இந்த பஞ்சு வச்சு பெட்டு, பில்லோ எல்லாம் செய்வாங்க. நம்ம செடி வளர்க்கும் போது முடிஞ்ச அளவுக்கு எந்த ஃபெர்டிலைசருமே போடாமல் வளர்த்தோம்னா தான் அது ஹெல்தி, அது ஆர்கானிக்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.